Hi friends, welcome to my channel. இந்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா நம்ம பிளாஸ்டிக் ஒயர்ல ஹெலிகாப்டர் வந்து எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். நம்ம வந்து ஏற்கனவே ஏரோப்ளேனும் வந்து செஞ்சிருக்கோம். இது வந்து நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து ட்ரை பண்ணியிருக்கேன். இதல ஏதாவது சேஞ்சஸ் பண்ணனும்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த ஹெலிகாப்டர் செய்யிறதுக்கு பாத்தீங்கன்னா நான் ப்ளூ கலர்ல 10 ஒயரும் yellow கலர்ல 2 ஒயரும் எடுத்துர்க்கேன். இந்த 12 ஒயரும் பாத்தீங்கன்னா ஒரு அடி ஸ்கேல்ல 8 அடி வர மாதிரி கட் பண்ணிக்கங்க. 8 அடியில 12 ஒயர் கட் பண்ணி வெச்சுக்கங்க. இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம கட் பண்ண ஒயர்ல 4 ஒயர் எடுத்து இந்த மாதிரி ஈவனா மடிச்சுக்கலாம். இதுல வந்து குண்டு மல்லி முடிச்சு போடணும். இங்க பாருங்க இந்த மாதிரி வைக்கும்போது லெஃப்ட் ஹேண்ட் சைடுல திரும்பின பக்கம் வர மாதிரி வெச்சுக்கங்க. செகண்ட் ஒயரும் நம்ம இந்த மாதிரி போட்டுக்கலாம். மூணாவது ஒயரை இந்த ரெண்டு ஒயர் மேலயும் வந்து போட்டுக்கங்க. போட்டு லூசா இந்த மாதிரி லூசா வர வெச்சி கையில புடிச்சுக்குங்க. இப்போ நாலாவது ஒயரை இந்த மூணு ஒயர்லயும் போட்டு கையில புடிச்சுக்குங்க. இப்போ பாத்தீங்கன்னா நம்ம ஃபர்ஸ்ட் ஒயரோட திரும்பின பக்கத்தை லெஃப்ட் ஹேண்ட் சைடுல இருந்து எடுத்துக்கங்க. எடுத்து இந்த ஃபர்ஸ்ட் ஒயர்ல மட்டும் போட்டுக்குங்க. இப்போ ரெண்டாவது ஒயரோட திரும்பின பக்கத்தை எடுத்து இந்த ரெண்டு ஒயர்லயும் போட்டுக்குங்க. இப்போ மூணாவது ஒயரோட திரும்பின பக்கத்தை எடுத்து மூணு ஒயர்லயே போட்டுக்கலாம். ஃபர்ஸ்ட் இருக்கிற மூணு ஒயர்லயும் போட்டுக்கலாம். இப்போ நாலாவது ஒயரோட திரும்பின பக்கத்தை எடுத்துக்கங்க. இதை எடுத்து 4 ஒயர்லயும் போட்டுக்குங்க. இப்போ ஒயர்லாம் டைட் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு டைட் பண்ணிங்கன்னா நம்மளுக்கு இந்த பாருங்க மல்லிகைப்பூ முடிச்சு வந்துருச்சு. இப்போ வந்து ஒயர்லாம் ஈவனா வந்து செக் பண்ணிக்கங்க இருக்கான்னு. இப்போ ரன்னிங் ஒயர் வச்சு நம்ம நாட் போட போறோம். நான் வந்து ப்ளூ கலர் ரன்னிங் ஒயர் வந்து எடுத்துக்கிறேன். உள்ள சொருக கொஞ்சமா வந்து விட்டுட்டு மடிச்சுக்குங்க. மடிச்சிட்டு இதுல 8 ஒயர் இருக்கு இல்லையா? இந்த 8 ஒயர்லயும் நம்ம பாக்ஸ் நாட் வந்து போட்டுக்கலாம். ரன்னிங் ஒயர் வச்சு நம்ம நாட் போட்டுக்கிறோம். இப்போ ஃபர்ஸ்ட் நாட் போட்டுட்டோம். இப்போ செகண்ட் நாட் போடுறோம். ஸோ இதே மாதிரியே இந்த 8 ஒயர்லயும் நாட் போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலில் போட்ட ஏரோப்ளைனை பார்த்து நிறைய பேர் வந்து ஏரோப்ளைன் போட்டு எனக்கு ஃபோட்டோ சென்ட் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப அழகாகவே எல்லோரும் போட்டிருந்தாங்க. என்னால் வந்து வீடியோ எடிட் பண்ணி போட முடியல, டைம் இருக்கிறது இல்லை. ஸோ அதனால தான் எடிட் பண்ணி போடலை. நீங்கள் வந்து இப்போ தான் என்னுடைய வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா என்னுடைய சேனலில் போய் என்னுடைய மற்ற வீடியோஸ் எல்லாம் பாருங்கள். நான் வந்து நிறைய வீடியோஸ் வந்து என்னுடைய ஓன் க்ரியேட்டிவில் வந்து நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு அந்த வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா என்னுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்திங்கன்னா இதே மாதிரியே நம்ம கண்டினியூவாக வந்து நாட் போட்டுகிட்டே வரலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம 7வது நாட் வந்து போடுறோம். இப்போ 8வது நாட் வந்து போடுறோம். பாருங்க நம்ம ஒரு லைன் ஃபுல்லாக வந்து நாட் போட்டுட்டோம். 8 நாட்டும் நம்ம போட்டு ஃபினிஷ் பண்ணிட்டோம் இல்லையா? இப்போ ஏணிப்படி முடிச்சு போட்டு ரன்னிங் ஒயரை ஜாயின் பண்ணிக்கலாம். ரன்னிங் ஒயரை இந்த மாதிரி மடிச்சுக்குங்க. மடிச்சுட்டு நம்ம ஃபஸ்ட்டு போட்ட நாட்டை வந்து லூஸ் பண்ணிக்கலாம். லூஸ் பண்ணி அந்த ஒயரில் ரன்னிங் ஒயரை உள்ளே விடுங்க. விட்டுட்டு அந்த நாட்டோடைய ஒயரை இந்த ரன்னிங் ஒயரில் விட்டு வெளியே எடுத்துக்குங்க. எடுத்து ஒயரெல்லாம் வந்து டைட் பண்ணிக்கலாம்.
இப்போ வந்து ரன்னிங் ஒயர் வந்து ஜாயிண்ட் ஆகிடும். இப்போது நம்ம உள்ளே சொருக விட்டோம் இல்லையா, அந்த ஒயரை எடுத்து ஒரு 2 நாட்லையாவது சொருகி விடுங்க. இந்த மாதிரி ஒரு 2 நாட்டில் வந்து சொருகிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம செகண்ட் லைன் வந்து போடலாம். இப்போ ரன்னிங் ஒயரை மேல் சைடு வந்து கொண்டு வந்துடுங்க. கொண்டு வந்து நம்ம ஏணிப்படி முடிச்சு போட்டோம் இல்லையா, அந்த நாட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற நாட்டில் நாட் போட்டுக்கலாம். இப்போ நம்ம போடுற நாட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம நார்மல் நாட்டில் வந்து ஒரு வாட்டி சுற்றுவோம். இப்போ இதில் 2 வாட்டி சுற்றிக்கணும். நம்ம நார்மலாக போடுவோம் இல்லையா பாக்ஸ் நாட்டு, அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாட்டி தான் வந்து ஒயரை சுற்றுவோம். ஆனால் இந்த நாட்டில் நம்ம 2 வாட்டி சுற்றிக்கலாம். இப்படி சுற்றி போடுறதால நம்மளுக்கு வந்து பாக்ஸ் நாட்டை விட கொஞ்சம் பெருசாக வரும் இந்த நாட்டு. அதனால் வந்து நான் இதை போடுறேன். இங்கே பாருங்கள், நம்ம ஒரு வாட்டி தான் எப்பவும் இந்த மாதிரி சுற்றுவோம் இல்லையா, ஆனால் நம்ம 2 வாட்டி சுற்றிக்கலாம். இந்த நாட்டுக்கு வந்து 2 வாட்டி சுற்றிக்கலாம். இந்த லைன் ஃபுல்லாகவே இந்த நாட் தான் நம்ம போட போகிறோம். நம்ம ஏரோப்ளைன்லேயும் வந்து இதே மாதிரி தான் போட்டிருப்போம். இதை மட்டும் கொஞ்சம் பார்த்து போட்டுக்குங்க. 2 வாட்டி சுற்றிக்கிங்க. இதே மாதிரி 8 ஒயர்லேயும் போட்டுக்குங்க. இப்போ பாருங்கள், நம்ம லாஸ்ட் நாட் போடுறோம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி 2 வாட்டி சுற்றிட்டு நாட் போட்டுக்கலாம். இப்போது ஏணிப்படி முடிச்சு போட்டு நம்ம ரன்னிங் ஒயரை ஜாயின் பண்ணிக்கலாம். நம்ம எப்பவும் போல் அந்த நாட்டோடைய ஒயரை இந்த மாதிரி லூஸ் பண்ணிக்கிங்க. நம்ம இந்த நாட்டில் வந்து 2 வாட்டி சுற்றி இருக்கோம் இல்லையா, அதனால் அந்த 2 ஒயரையும் இந்த மாதிரி லூஸ் பண்ணிக்கிங்க. லூஸ் பண்ணி மேல் பக்கம் இந்த மாதிரி எடுத்து அந்த 2 ஒயருக்குள்ளேயும் ரன்னிங் ஒயரை விட்டுட்டு அந்த நாட்டோடைய ஒயரை எடுத்து அந்த ரன்னிங் ஒயரில் போட்டுக்குங்க. இந்த மாதிரி போட்டு எடுத்துட்டு ஒயரெல்லாம் வந்து டைட் பண்ணிக்கலாம். இப்போ செகண்ட் லைனும் நம்ம ஃபினிஷ் பண்ணிட்டோம். ரன்னிங் ஒயரை கட் பண்ணாதீங்க, அந்த ரன்னிங் ஒயர் அப்படியே உள்ளவே இருக்கட்டும். இப்போ இதில் வந்து நம்ம ஒயரெல்லாம் வந்து ஜாயின் பண்ணணும். நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா மீதி 8 ஒயர் இருக்கும். அந்த 8 ஒயரையும் இதில் வந்து நம்ம ஜாயின் பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள், இதை வந்து 4 ஒயர் எடுத்து போட்டோம் இல்லையா, மீதி வந்து நம்மக்கிட்ட 8 ஒயர் இருக்குது. அந்த 8 ஒயர்லேயும் 2 நாட் போட்டுக்கலாம். நாட் போட்டோம்னா ப்ளூ கலரில் 3 நாட்டும் எல்லோ கலரில் 1 நாட்டும் வந்துருக்கு. இப்போ இந்த நாட்டெல்லாம் வந்து நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். இதில் பாருங்கள், மொத்தம் இதில் 8 ஒயர் இருக்கு இல்லையா, அதில் 2 ஒயரில் வந்து நம்ம நாட்டை வந்து ஜாயின் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு எல்லோ கலர் நாட்டு வந்து எடுத்துக்கிறேன். அந்த நாட்டை எடுத்து இந்த மாதிரி வச்சு 2 பக்கமும் வந்து நாட் போட்டுக்கலாம்.
ரைட் ஹேண்ட் சைடில் ஒரு நாட்டும் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஒரு நாட்டும் வந்து போட்டுக்கலாம். இப்போது லெஃப்ட் ஹேண்ட் சைடில் நாட் போட்டுக்குங்க. இப்போ ஒரு நாட்டை வந்து நம்ம ஜாயின் பண்ணிட்டோம். மீதி கீழே வந்து பார்த்திங்கன்னா மீதி 6 ஒயர் இருக்கும். இந்த 6 ஒயர்லேயும் நம்ம மீதம் இருக்கிற அந்த 3 நாட்டையும் ஜாயின் பண்ணிக்கலாம். அடுத்த நாட் வந்து எடுத்துக்கலாம். எடுத்து அதையும் இதே மாதிரி 2 ஒயரில் வச்சு ரைட் ஹேண்ட் சைடில் ஒரு நாட்டும் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஒரு நாட்டும் போட்டுக்கலாம். இப்போது லெஃப்ட் ஹேண்ட் சைடில் போட்டுட்டோம். அதே மாதிரியே ரைட் ஹேண்ட் சைட்லேயும் நாட் போட்டுக்கலாம். இப்போ 2வது ஒயரும் ஜாயின் பண்ணிட்டோம் இல்லையா. அடுத்து 3வது நாட் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்து அதே மாதிரி 2 ஒயரில் வச்சு ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஜாயின் பண்ணிட்டோம். அதே மாதிரி ரைட் ஹேண்ட் சைட்லேயும் நாட் போட்டுக்கலாம். இப்போ மீதம் லாஸ்ட்டாக 2 ஒயர் இருக்கும் இல்லையா, அதில் 4வது நாட்டையும் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வச்சு ரைட் ஹேண்ட் சைடில் ஒரு நாட்டும் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஒரு நாட்டும் வந்து போட்டுக்கலாம். இப்போது லெஃப்ட் ஹேண்ட் சைடில் போட்டோம் இல்லையா, ரைட் ஹேண்ட் சைடில் அதே மாதிரி நாட் போட்டுக்கோங்க. இப்போ 4 நாட்டையும் வந்து நம்ம ஜாயின் பண்ணிட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஜாயின் பண்ணும்போது 3 நாட்டு வந்திருக்கும். அந்த 3 நாட்டுங்களுக்கும் நடுவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கிராஸில் 2 ஒயர் வரும். ரைட் ஹேண்ட் சைட்லேருந்து ஒரு ஒயரும் லெஃப்ட் ஹேண்ட் சைட்லேருந்து ஒரு ஒயரும் வரும். அந்த 2 ஒயர்லேயும் நாட் போட்டுக்கலாம். இதே மாதிரி 4 பக்கமும் போடணும். இப்போ ஒரு பக்கம் வந்து நம்ம போட்டுட்டோம். இப்போ அடுத்த பக்கம் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், 2-3 நாட்டுக்கும் நடுவில் இந்த மாதிரி கிராஸில் வந்து 2 ஒயர் வரும். அந்த 2 ஒயரையும் சேர்த்து வச்சு நாட் போட்டுக்குங்க. இப்போ 2வது பக்கம் போட்டுட்டோம். 3வது பக்கம் பார்க்கலாம். இப்போங்க 2-3 நாட்டுக்கும் நடுவில் 2 ஒயர் வரும். அந்த 2 ஒயரையும் சேர்த்து வச்சு நாட் போட்டுக்குங்க. இப்போ 3வது பக்கமும் போட்டுட்டோம். இப்போ லாஸ்ட்டாக 4வது பக்கம் வந்து போட்டுக்கலாம். 2-3 நாட்டுக்கும் நடுவில் வர அந்த 2 ஒயரையும் எடுத்து வச்சு நாட் போட்டுக்கலாம். இப்போ நம்ம ஃபுல்லாக போட்டுட்டோம். இப்போ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரன்னிங் ஒயரை வச்சு போட போகிறோம். இப்போ உள் சைடில் வந்து ரன்னிங் ஒயரை கட் பண்ணாமல் வச்சுருக்கோம் இல்லையா,
அந்த ஒயரை இந்த மாதிரி மேல் பக்கம் கொண்டு வந்துருங்க. மேல் பக்கம் கொண்டு வந்து நம்ம நாட் போட்டுக்கலாம். எல்லா ஒயரையும் வந்து வச்சு நம்ம நாட் போட்டுட்டே வந்துடலாம். இப்போ ஃபஸ்ட் நாட் போட்டுட்டோம். இப்போ அடுத்த நாட் போட்டுக்கலாம். இப்போ மூணாவது நாட் போடுறோம். எந்த ஒயரையும் விடாமல் எல்லா ஒயரையும் வந்து ரன்னிங் ஒயரில் வச்சு நாட் போட்டுக்குங்க. இதே மாதிரி கண்டினியூவாக எல்லா ஒயர்லேயும் நாட் போட்டுகிட்டே வரலாம். இப்போ இந்த லைன் ஃபுல்லாக இதே மாதிரியே நாட் போட்டுட்டு பார்க்கலாம். ஒரு லைன் ஃபுல்லாக போட்டுருங்க. இந்த லைன் ஃபுல்லாக போட்டு முடிச்சுட்டு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட் லைன் ஃபுல்லாக வந்து போட்டு முடிச்சிட்டேன் ரன்னிங் ஒயர் வச்சு போடுறதுல. இப்போ நம்ம ஏணிப்படி முடிச்சு போட்டு ரன்னிங் ஒயரை ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ இந்த லைனோடைய ஃபஸ்ட்டு நாட்டை லூஸ் பண்ணி நம்ம எப்பவும் போடுற மாதிரி ஏணிப்படி முடிச்சு வந்து போட்டுக்கலாம். இப்போது செகண்ட் லைன் வந்து போட்டுக்கலாம். பாருங்கள் ரன்னிங் ஒயரை மேலே கொண்டு வந்து ஏணிப்படி முடிச்சு போட்டோம் இல்லையா, அந்த நாட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற நாட்டோடைய ஒயரில் செகண்ட் லைன் வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இப்போ இதே மாதிரியே பார்த்திங்கன்னா நம்ம ஏணிப்படி முடிச்சு போட்டு மொத்தம் 12 லைன் போடணும். இதே மாதிரியே கண்டினியூவாக போட்டுகிட்டே வாங்க. அந்த 12 லைனையும் போட்டு முடிச்சுட்டு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம 12 லைன் போட்டிருக்கோம். இங்கே பாருங்கள் சென்ட்ரல் லைன், அதாவது இந்த எல்லோ லைன் இருக்கு இல்லையா, அந்த லைன்லேருந்து நம்ம ரன்னிங் ஒயர் வச்சு போட்டது பார்த்திங்கன்னா மொத்தம் 12 லைன் வந்துருக்கு. இப்போது ரன்னிங் ஒயரை கட் பண்ணிடலாம். உள்ளே சொருக கொஞ்சமாக விட்டுட்டு ரன்னிங் ஒயரை கட் பண்ணிக்கிங்க. கட் பண்ணிவிட்டு உள்ளே வந்து சொருகி விட்டுருங்க. இப்போ உள்ள சொருகிட்டோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இங்கே நடுவில் வந்து 2 எல்லோ லைன் வருது இல்லையா, அந்த 2 எல்லோ கலர் ஒயரையும் சேர்த்து வச்சு நாட் போட்டுக்குங்க. அடுத்து அதோடைய ரைட் ஹேண்ட் சைடில் 2 ப்ளூ கலர் ஒயர் இருக்கும். அந்த 2 ப்ளூ கலர் ஒயரையும் சேர்த்து வச்சு நாட் போட்டுக்குங்க. இப்போ அந்த எல்லோ கலர் நாட்டுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைட்லேயும் 2 ப்ளூ கலர் நாட் இருக்கும் இல்லையா, அந்த 2 ஒயரையும் எடுத்து வச்சு நாட் போட்டுக்குங்க. இப்போ இந்த 3 நாட்டும் போட்டுட்டோம் இல்லையா, இதுக்கப்புறமா மீதம் இருக்கிற எல்லா ஒயரையும் வந்து நம்ம 2 ஒயராக சேர்த்து வச்சு நாட் போட்டுகிட்டே வரலாம். இப்போ இதே மாதிரியே 2 ஒயராக எடுத்து நாட் போட்டுக்கோங்க. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம
ரன்னிங் ஒயர் வந்து யூஸ் பண்ண மாட்டோம். இந்த ஒயர்லேயே தான் வந்து நாட் போடுவோம். இதே மாதிரி இந்த லைன் ஃபுல்லாக வந்து போட்டுருங்க. இந்த ஃபர்ஸ்ட் லைன் ஃபுல்லாக ரெண்டு ரெண்டு ஒயராக எடுத்து நாட் போட்டு வந்துடுங்க. போட்டுட்டு பார்க்கலாம். பார்த்திங்கன்னா நம்ம ஃபர்ஸ்ட் லைன் ஃபுல்லாக வந்து ரெண்டு ரெண்டு ஒயராக எடுத்து நாட் போட்டு முடிச்சிட்டோம். இப்போது அடுத்த லைன் வந்து போடலாம். அடுத்த லைன் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கிராஸில் வரும். இந்த கிராஸில் வர ஒயருங்களை வச்சு நாட் போட்டுக்கலாம். இந்த ரெண்டு நாட்டில் இருந்தும் வருது இல்லையா கிராஸில், அந்த ஒயரை எடுத்து நாட் போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம செகண்ட் லைன் போடுறோம் இல்லையா, இதே மாதிரி இன்னும் ஒரு லைன் வந்து போட்டுக்குங்க. மொத்தம் 3 லைன் வந்து போட்டுருங்க. இந்த கிராஸ் ஒயரை வச்சு இப்போது இந்த செகண்ட் லைன் மாதிரியே 3வது லைனும் போட்டுருங்க. இப்போ இதே மாதிரியே 3 லைனும் போட்டுடலாம். 3 லைன் போட்டு முடிச்சுட்டு பார்க்கலாம். நம்ம ரன்னிங் ஒயர் இல்லாமல் இந்த கிராஸ் நாட்டுங்களை இந்த ஒயரை வச்சு போடுறோம் இல்லையா, அது 3 லைன் போட்டுருங்க. இங்கே பாருங்கள், 3 லைன் வந்து நான் போட்டு முடிச்சிட்டேன். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ரைட் ஹேண்ட் சைடில் ஒரு நாட்டும் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஒரு நாட்டும் உள் சைடில் விட்டுட்டு நம்ம நாட் போடுவோம். அது வந்து எங்கே விட போகிறோம் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இந்த சைடில் வந்து ஒரு லைன் வந்து எல்லோ லைன் வருது இல்லையா, லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஒரு லைனும் ரைட் ஹேண்ட் சைடில் ஒரு லைனும் வருது இல்லையா, அந்த லைனில் மேலே அந்த நாட்டுக்கு பக்கத்து நாட்டை வந்து நம்ம உள் சைடில் மடித்து விட்டுடலாம். இங்கே பாருங்கள், அந்த நாட்டோடைய பக்கத்து நாட்டை உள் சைடில் மடிச்சுட்டு உள்ளே மடித்து விட்டோம் இல்லையா, அந்த நாட்டோடைய ரைட் ஹேண்ட் சைடு நாட்டோடைய ஒயரையும் லெஃப்ட் ஹேண்ட் சைடு நாட்டோடைய ஒயரையும் சேர்த்து வச்சு நாட் போட்டுக்குங்க. இப்போ உள் சைடில் விட்ட நாட்டோடைய ஒயரில் நம்ம நாட் போட மாட்டோம். இப்போ லெஃப்ட் ஹேண்ட் சைடில் போட்ட மாதிரியே நம்ம ரைட் ஹேண்ட் சைட்லேயும் வந்து போட போகிறோம். இங்கே பாருங்கள், அதே மாதிரி இந்த பக்கமும் ஒரு லைன் வந்து வருது இல்லையா, எல்லோ லைனு, அந்த லைனில் வர நாட்டோடைய லாஸ்ட்டு நாட்டு வருது பாருங்கள், அந்த நாட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற நாட்டை உள்பக்கம் தள்ளிடுங்க. தள்ளிட்டு உள்பக்கம் தள்ளின நாட்டோடைய ரைட் ஹேண்ட் சைடு வர நாட்டு ஒயரையும் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வர நாட்டு ஒயரையும் சேர்த்து வச்சு நாட் போட்டுக்கலாம். நான் வந்து வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போகுதுன்னு சொல்லிட்டு 2 பார்ட்டாக போட்டிருக்கேன். இது ஃபர்ஸ்ட் பார்ட் இல்லையா, இந்த ஃபர்ஸ்ட் பார்ட்டில் மொத்தம் இந்த மாதிரி 6 நாட்டை வந்து நம்ம உள்பக்கம் இந்த மாதிரி தள்ளி விடுவோம். இப்போ 2 தள்ளி விட்டுட்டோம். இப்போ வந்து இந்த 2 நாட்டு போட்டோம் இல்லையா, அந்த நாட்டை விட்டுட்டு மீதி ஒயரெல்லாம் வந்து எடுத்து 2 ஒயராக சேர்த்து வச்சு நாட் போட்டுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா 4வது லைனு, நம்ம ரன்னிங் ஒயர் இல்லாமல் போடுற நாட்டோடைய 4வது லைனை வந்து நம்ம போட்டுட்ருக்கோம். இப்போ 4வது லைனில் 2 நாட்டை உள்ளே மடித்தோம் இல்லையா, அதே மாதிரியே 5வது லைன்லேயும் 2 நாட்டு மடிப்போம், 6வது லைன்லேயும் 2 நாட்டு மடிப்போம். மொத்தம் 6 நாட்டு வந்து உள் சைடில் வந்து இருக்கும். இப்போ இந்த லைன் ஃபுல்லாக 2 ஒயராக சேர்த்து வச்சு நாட் போட்டுக்கலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா நம்ம 4வது லைன் வந்து ஃபுல்லாக போட்டு முடிச்சிட்டோம். இப்போ அடுத்த லைனுக்கு வந்து 2 நாட் மடிக்க போகிறோம். இங்கே பாருங்கள், மேலே வர இந்த எல்லோ லைன் வருது இல்லையா, இந்த எல்லோ லைனுக்கு பக்கத்து நாட்டை வந்து மடிச்சுக்குங்க. இந்த மாதிரி மடிச்சுட்டு மடித்த நாட்டோடைய ரைட் ஹேண்ட் சைடில் இருக்கிற நாட் ஒயரையும் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்கிற நாட்டோடைய ஒயரையும் சேர்த்து வச்சு நாட் போட்டுக்கலாம். இந்த மாதிரி வச்சு நாட் போட்டுக்குங்க. இது வந்து 5வது லைன் நம்மளுக்கு. இப்போ இதே மாதிரியே லெஃப்ட் ஹேண்ட் சைட்லேயும் நம்ம பண்ணணும். இங்கே பாருங்கள், அதே மாதிரியே எல்லோ லைன் மேலே வர எல்லோ லைன் இருக்கு இல்லையா, அந்த எல்லோ லைனுக்கு மேலே வர நாட்டோடைய பக்கத்து நாட்டை உள்பக்கம் மடித்து விட்டுருங்க. மடிச்சுட்டு நம்ம மடிக்கிறோம் இல்லையா, அந்த மடிக்கிற நாட்டோடைய ரைட் ஹேண்ட் சைடு நாட்லேருந்து வர ஒயரையும் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்கிற நாட்டோடைய ஒயரையும் சேர்த்து வச்சு நாட் போட்டுக்கலாம். இப்போ 2 பக்கமும் நாட் போட்டோம் இல்லையா, இப்போ இந்த நாட் போட்டுட்டு மீதம் இருக்கிற எல்லா ஒயரையும் 2 ஒயராக சேர்த்து வச்சு நாட் போட்டுகிட்டே வரலாம். இந்த லைன் ஃபுல்லாக இருக்கிற எல்லா ஒயர்லேயும் நாட் போட்டுக்குங்க. இப்போ 5வது லைன் ஃபுல்லாக வந்து நம்ம போட்டு முடிச்சிட்டோம். 6வது லைன் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இதுக்கும் வந்து 2 நாட்டை வந்து உள்ளே தள்ள போகிறோம். அது வந்து பார்த்திங்கன்னா இங்கே எல்லோ கலர் நாட் இருக்குது இல்லையா ஃப்ரண்ட்டில், அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா 3 நாட்டு ப்ளூ கலர் நாட் வரும். அந்த ப்ளூ கலர் நாட்டு 3 நாட்டுக்கும் சென்டராக இருக்குது இல்லையா, அந்த நாட்டை விட்டுட்டு அதோடைய ரைட் ஹேண்ட் சைடு நாட்டையும் லெஃப்ட் ஹேண்ட் சைடு நாட்டையும் உள்ளே தள்ளிடலாம். பாருங்கள், ரைட் ஹேண்ட் சைடு நாட்டு உள்ளே தள்ளிட்டு அந்த நாட்டோடைய லெஃப்டில் இருக்கிற நாட்டோடைய ஒயரையும் ரைட்டில் இருக்கிற நாட்டோடைய ஒயரையும் சேர்த்து வச்சு நாட் போட்டுக்குங்க. இப்போது சென்டர் நாட்டோடைய லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்கிற நாட்டை உள்பக்கம் தள்ளிடுங்க. தள்ளிட்டு உள்பக்கம் தள்ளின நாட்டோடைய ரைட் ஹேண்ட் சைடில் இருக்கிற நாட்டோடைய ஒயரையும் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்கிற நாட்டோடைய ஒயரையும் சேர்த்து வச்சு நாட் போட்டுக்குங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 6 நாட் வந்து நம்ம உள்பக்கம் வந்து தள்ளிட்டோம். இப்போ நம்ம போட்டுட்ருக்கிறது 6வது லைனு. ரன்னிங் ஒயர் இல்லாமல் நம்ம இந்த ஒயர்லேயே போடுறோம் இல்லையா, அது வந்து 6வது லைன் வந்து போட்டுட்ருக்கோம். இப்போ இந்த 2 நாட்டையும் போட்டு முடிச்சிட்டோம். இப்போது மீதம் இருக்கிற ஒயரெல்லாம் வந்து 2 ஒயராக சேர்த்து வச்சு நாட் போட்டுக்குங்க. கிராஸில் வரும் இல்லையா, அந்த கிராஸில் வர ஒயருங்களை வந்து சேர்த்து வச்சு நாட் போட்டுக்குங்க. இப்போ இந்த 6வது லைன் ஃபுல்லாக போட்டு முடிக்க போகிறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம 6வது லைன் ஃபுல்லாக வந்து போட்டு முடிச்சிட்டோம். இப்போது உள்பக்கம் தள்ளி விட்டோம் இல்லையா, அந்த 6 நாட்டோடைய ஒயரையும் வந்து தனியாக பிரித்து எடுத்துக்கோங்க. மொத்தம் 12 ஒயர் வரும். இந்த 12 ஒயரையும் பிரித்து எடுத்து கட் பண்ணிவிடுங்க. கட் பண்ணிவிட்டு அந்த முனையில் லப்பர் பேண்டை வந்து டைட்டாக போட்டு உள்பக்கமாக தள்ளி விட்டுருங்க. இதுக்கப்புறம் நம்ம செகண்ட் பார்ட் வந்து பார்க்கலாம். பாருங்கள், இந்த இடத்துல கட் பண்ணி லப்பர் பேண்ட் போட்டு உள்பக்கம் தள்ளி விட்டுருங்க.